Hello friends, welcome back to Playtamildub. So, இப்போ நம்ம Netflix சைடுல இருந்து ரெண்டு பயங்கரமான மூவிஸை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க and highly recommended in case நீங்க ஆக்ஷன் லவர் இல்ல உங்களுக்கு அந்த மாதிரி த்ரில் சஸ்பென்ஸ்லாம் வேணும்னா இன்னைக்கு சொல்ல போற இந்த ரெண்டு படத்தையும் தப்பி தவறி மிஸ் பண்ணாம பாத்துருங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம Havoc மூவி தான். மெயினா நம்ம உள்ள டாம் ஹார்டி தான் உள்ள நடிச்சிருக்காரு. படத்தை பார்க்குற முன்னாடி ஆக்சுவலி ட்ரெய்லருக்கு நான் லேசா கிளான்ஸாக தான் பார்த்தேன். ஓகே சில ஆக்ஷன் பேக்லாம் பண்ணியிருக்காங்கன்னு, பட் அவ்வளோ ப்ரூட்டலாக அவ்வளோ ஆக்ஷன் பேக்காக பண்ணுவாங்க நான் 5 கூட பார்க்கல. ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக்கான ஒரு கேமரா ஆங்கிள் ஒர்க்கை நீங்கள் பார்க்கலாம். அதுதான் படத்தில் கொஞ்சம் ஹைலைட்டான ஒரு எலிமெண்ட்டாகவும் இருந்தது. ஏன்னா சில கேமரா ஆங்கிள் ஒர்க்லாம் பார்க்கும்போது வேறு லெவலில் இருந்தது. அது விஷுவல் பார்க்குறதுக்கு அவங்க ஸ்டன்னிங்காக க்ரியேட் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட்டு படத்தில் 2 இடத்துல சில தரமான ஃபைட் செக்மெண்ட் சீன் இருக்குது. ஒன்று படத்தோட மிட் போர்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு கிளப்பில் ஃபைட்டு நடக்கும். பயங்கரமாக இருந்திருக்கு. எத்தனை பேரையா வருவீங்க, அத்தனை பேர் வர்றாங்க, மாற்றி மாற்றி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அண்டு அப்படியே லைக் டெட் பாடி கவுண்ட்ஸ் பாட்டு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அவ்வளோ ஒரு ஃபைட் சீக்வன்ஸை வந்து நடு செக்மெண்ட்லேயே ஆட் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி படத்தோட கடைசியிலும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வீட்டில் ஒரு ஃபைட்ஸ் நடக்கும். அண்டு அதுவும் ப்ரில்லியண்ட்டாக இருந்திருக்கு. ஸ்டோரி வைஸில் எடுத்தோன்னு வச்சுக்கோங்க, இந்த படத்தில் ஸ்டோரி பெருசாக ஒன்றும் கிடையாது, ரொம்ப சிம்பிளிஃபைடான ஸ்டோரி தான். பட் நான் வந்து இந்த படத்தை வந்து ஸ்டோரிக்காகவும் இல்லை அப்படி என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். அந்த ஃபைட் ஆக்ஷன் தான் வந்து விஷுவலி என்ன செம்மையாக காமிச்சிட்டாங்க. அண்ட் பார்க்கும்போது எனக்கு புதுசாக சில இடத்துலலாம் ஃபீல் ஆயிருந்ததா, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆல்மோஸ்ட் அது என்ன சொல்கிறது, ஒரு கேமிங் ஆங்கிள் கூடன்னு சொல்லலாம். அந்த மாதிரியான பாயிண்ட் ஆஃப் வியூலையும் நிறைய விஷயத்தை வந்து அவங்க காமிச்சிருந்தாங்க. ஸோ ஒரு தரமான மூவி, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். டாம் ஹார்டியை வந்து லைக் அவர் வெனம் மோடுக்கு போயிட்டு வர்றாரு, அந்த மாதிரி தான் எனக்கு இருந்தது. போதும் ஏன் இன்னும் எத்தனை பேரை சாவடிப்பேன். இன்னொரு படத்தில் ஒரு ஸ்லைட்டான நெகட்டிவ் இருக்குது, அது நீங்கள் கண்டிப்பாக பார்க்கும்போது உங்களுக்கே புரிஞ்சிடும். ஒரு இன்ஃபினிட்டி புல்லட் கிளிச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா எந்த கன்லேயும் பார்த்தீங்கன்னா புல்லட்ஸே காலியாகும், அவங்க பாட்டுன்னு ஷூட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அது புரியுது, ஸ்லைட்டாக சில இடத்துல வச்சுருந்தா அது நம்ம மறந்துடலாம். பட் இதில் கொஞ்சம் அது அதிகமாக வச்சிட்டாங்களா, ஸோ அது பார்க்கும்போது அது ஈஸியாகவே நோட் ஆயிரும். அண்ட் நீங்களும் அதை பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ நிறைய மூவிஸில் அதை கொஞ்சம் மறைக்குப்பாங்க, பட் இந்த படத்தில் அப்படி பண்ணலை. ஸ்லைட்டாக சில இடத்துல மட்டும்தான் ரீலோடு பண்ணுவாங்க. ஆனால் அது பார்க்கும்போது பக்கவாக தெரிஞ்சு ஏன்னா புல்லட்டே காலியாகாதாயா அவனுக்கு, அந்த மாதிரி இருந்திருக்கு. அண்ட் நம்ம நெக்ஸ்ட் மூவி பார்த்தீங்கன்னா நம்ம புல்லட் ட்ரெயின் எக்ஸ்ப்ளோஷன் சொல்லிட்டு ஒரு ஜாப்பனீஸ் மூவி தான். வேறு லெவலில் கிரியேட் பண்ணிட்டாங்க. நல்ல விஷயம்னா நம்ம நெட்ஃப்ளிக்ஸ் சைடில் ரிலீஸ் பண்ணும்போது நம்ம தமிழ் டப்டோட தான் ரிலீஸும் ஆயிருக்கு. அண்ட் படத்தை வந்து லைக் நம்ம புல்லட் ட்ரெயினோட கான்செப்ட் உங்களை எல்லாருக்குமே தெரியும். அது எவ்வளோ இருக்கிறதுல மோஸ்ட் ஹை ஸ்பீடான ஒரு ட்ரெயின். அண்டு அது வந்து ஜப்பானில் எவ்வளோ அக்யூரேசியாக வந்து கிரியேட் பண்ணுறாங்க, எவ்வளோ அதிகமாக மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு. பட் படத்தோட கான்செப்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, புல்லட் ட்ரெயினில் லைக் இந்த ஒரு மார்னிங்லேருந்து ஒரு ட்ரெயின் கிளம்புது. பட் அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பாம்பை வந்து அவங்க ஃபிட் பண்ணி வச்சிடுறாங்க. அண்ட் அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த டெரரிசம் என்ன பண்ணுறாங்கன்னா சில அமௌண்ட்டை கேட்குறாங்க. இந்த அமௌண்ட் தந்தீங்கன்னா தான் அந்த எக்ஸ்ப்ளோஷன் வந்து வெடிக்காமல் இருக்கும், நான் அதை டிசேபிள் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு. பட் இப்போது அந்த கவர்மெண்ட் ஒரு சரி அந்த ட்ரெயினில் உள்ளே இருக்கவங்க வந்து எப்படி இந்த சுச்சுவேஷன்லேருந்து கண்ட்ரோல் பண்ண போகிறாங்க தான் படத்தோட கான்செப்ட். அது என்ன ப்ரோ, ட்ரெயினில் தானே நம்ம பாட்டு நிப்பாட்டிட்டு எல்லாரும் வெளியே வந்துடலாமே நீங்கள் நினைப்பீங்க. அங்கே ஒரு சின்ன ட்விஸ்ட் என்னென்னா 100 கிலோமீட்டர் ஸ்பீடோட கொஞ்சம் லைக் அது கம்மி ஆயிடுச்சுன்னா உள்ள பாம்பு வெடிஞ்சிரும். ஸோ அதனால் அந்த 100 ஸ்பீடை வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டே தான் இருக்கணும். ஸோ இதை பார்க்கும்போது எங்கேயோ நம்ம ஹாலிவுட்டில் பார்த்த மாதிரி இல்லை. எஸ் கைஸ், நம்மளும் சின்ன வயசில் நம்ம கேனோ ரீவ்ஸோட ஸ்பீட் மூவியாக பார்த்துருவோம். என்ன அதில் பஸ்ஸில் வந்து பாம்பு வச்சுருப்பாங்க, இது வந்து அப்படியே ட்ரெயினில் வச்சுருக்காங்க. பட் ட்ரெயின்லேயும் அவங்க என்னென்னலாம் பண்ணுறாங்க. அண்ட் அந்த ட்ரெயின் வந்து நிற்கவும் கூடாது, அது பாட்டுன்னு கண்டினியூஸாக போகணும். உள்ள பேசஞ்சர்ஸ் இருக்காங்க. இந்த நியூஸ் வந்து அதெல்லாம் கேட்டோன்னே அவங்க எப்படி பப்ளிக் வந்து ரியாக்ட் பண்ணுறாங்க, இது எல்லாமே ஒரு மிக்ஸ்டரோடு கொண்டு வந்திருப்பாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா அது வந்து ஜாப்பனீஸ் மூவினால ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் தாண்டி சில கரெக்டான ரியாலிட்டியோடு வந்து அவங்க மர்ச் பண்ணுவாங்க. அதுதான் இந்த படத்தில் நல்லபடியாகவே இருந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக இன்கேஸ் உங்களுக்கு சீட்டேஜ் ஆன த்ரில்லர் கடைசியில் தப்பிச்சாங்களா இல்லையா அது எல்லாத்தையும் நீங்கள் இந்த படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நல்ல விஷயம் என்னென்னா ஃபேமிலி வாட்ச் ஆன மூவி தான். உள்ள எந்த மாதிரியான லைஸாக வந்து பேட் வேர்ட் யூஸ் பண்ணுவாங்க, பட் ரொம்ப வல்காரிட்டிலாம் எதுவுமே இருக்காது. ஸோ தட்ஸ் ஆல் கைஸ், இதுதான் இப்போதைக்கு 2 பெஸ்ட்டான மூவிஸ். அண்ட் அதனால தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். மெயினாகவே பார்த்தீங்கன்னா ரெண்டுமே நம்ம தமிழ் டப்டோட நெட்ஃப்ளிக்ஸில் அவைலபிளாக இருக்குது. இன்கேஸ் நீங்களும் இந்த படத்தை பார்த்துட்டீங்கன்னா உங்களோட தாட்ஸ் எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். என்ன பர்சனலி கேட்டால் ரெண்டுமே நம்ம ஃபேமிலி வாட்ச் ஆன மூவி தான். பட் என்ன ஃபர்ஸ்ட் பார்ட்டில் கொஞ்சம் ஓவராக பிளட்ஷடாக இருக்கும், அதை மட்டும் ஓகேனா வேணால் நீங்கள் ஃபேமிலியோட டெஃபினட்டாக இந்த 2 படத்தையும் பார்த்துடலாம். அண்ட் தட்ஸ் ஆல் கைஸ், இதான் நம்ம ஷார்ட்டான ரிவ்யூ. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் ஷேர் பண்ணிடுங்க. ஸோ கீப் வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங் Playtamildub. See you in next video. Bye guys.